ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ் நியூ இயர் அன்னைக்கு ரிலீஸ் ஆன பீஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே மிக்ஸ்டு ரிவ்யூஸ்லேருந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரைக்கும் தான் வந்துச்சு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ரொம்பவே வீக்காக இருந்ததுனால விஜய் ஃபேன்ஸை கூட இந்த படம் சுத்தமாக சாட்டிஸ்ஃபை பண்ணவே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த படம் பார்த்திங்கன்னா மெர்சல், சர்க்கார், பிகில் அந்த அளவுக்கு ஓடவே இல்லைன்னு தான் சொல்ல முடியும் பாக்ஸ் ஆஃபீஸில். இருந்தாலும் விஜயோட ஸ்டார் பவர்னால இந்த படம் கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு 230 மேசிவ் க்ரோஸ் எடுத்திருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா ஹேட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாஸில் பீஸ்ட் ஃப்ளாப், பீஸ்ட் டிசாஸ்டர்னு ஹேஷ்டேகை இந்தியா ட்ரெண்ட்ஸில் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது சன் பிக்சர்ஸ் பெருசாக எதையுமே கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி பீஸ்டோட அஃபிஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை இது வரைக்கும் சன் பிக்சர்ஸ் ரிவீல் பண்ணாததுனால ஹேட்டர்ஸ்லாம் பீஸ்ட் படத்தை ஃப்ளாப்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா, அதாவது டிஎன் டிஸ்ட்ரிபியூட்டர் திருப்பூர் சுப்ரமணியம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டரோட கலெக்ஷனில் 90% பீஸ்ட் கலெக்ட் பண்ணியிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாஸ்டர் ஃபிலிமை நீங்கள் பிளாக் பஸ்டர்னு சொல்லும்போது அந்த படத்தோட 90% கலெக்ட் பண்ண பீஸ்ட் படத்தை நீங்கள் எப்படி ஃப்ளாப்னு சொல்லலான்னு கேட்டிருக்காரு. பீஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் பெற்றிருக்குன்னு திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருக்காரு அஃபீஷியலாக. இதனால் ஃபேன்ஸுக்கு ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி இருந்திருக்கு அவரோட ரிப்ளை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட அப்கமிங் ஃபிலிம் வாரிசுலேருந்து ஒரு சர்ப்ரைசிங்கான அப்டேட் வந்திருக்கு. அதாவது இந்த படத்தோட சாங் ஷூட்டை வேறு லெவலில் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் தமன் வாரிசு கம்போசிஷன் ஃபுல் ஃப்ளெஜாக போயிட்டு இருக்குன்னு ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருந்தார் இன்ஸ்டாகிராமில். அதே மாதிரி இன்னொரு சர்ப்ரைசிங்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்தோட்ட பூபதி சாங்கை ரீமிக்ஸ் பண்ணி இந்த படத்தில் ஒரு சிங்கிள் ட்ராக்காக விடலான்னு தமன் ஒரு ஐடியாவில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அக்கார்டிங் டு ரிப்போர்ட்ஸ் தான் நாங்கள் இதை சொல்லிட்டு இருக்கோம். இது மட்டும் அஃபீஷியலாக இருந்துச்சுன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது. ஒரு பயங்கரமான மாசான குத்துப்பாட்டு வாரிசு படத்தில் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, இங்கே தமன் நம்ம தளபதி விஜயோட பிக் ஃபேனுங்கிறனால அதிகமாக அவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த படம் பார்த்திங்கன்னா பொங்கல் 2023க்கு சர்ப்ரைஸாக ரிலீஸ் ஆகிறதா இருக்குது. மொத்தமாக இந்த படத்தில் பார்த்திங்கன்னா 6 ட்ராக்ஸ் இருக்கதா சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 லவ் சாங்ஸ், 2 எமோஷ்னல் சாங்ஸ் அண்ட் 2 குத்து சாங்ஸ் இருக்கிறதாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தை ஃபஸ்ட்டாக நம்ம பொங்கலுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அதாவது ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ட்ரீட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸை மறக்காமல் எங்ககிட்ட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching guys. We will meet in our next video with exclusive new updates.